கருப்பேன் சுழக்கிய வாராராம். அவருக்கு 21 தெய்வங்களாம். என் சாமி உனக்கு 61 வந்தியலாம். அந்த 61 தெய்வத்தையும் கட்டி அரசாளும் என் கணத்த மகன் செல்ல மகன் தங்க மகன் கருப்பான். என் மாலை கழுத்தழகே மைப்பூசுங்கழகே நீ நாட்டுக்கு அதிகாரி என் நல்லதோர் தெய்வமாகே கனத்த உடம்பழகே மீச முறுக்கழகே முட்டை போல் கண்ணழகே வேட்டங்காயை எவி விட்டு வாராங்க கருப்பசாமி வலது கைய தாங்க விட்டு வணங்கி எங்க மக்களுக்கு தரம் கொடுக்க வாராரா.